Hello guys, welcome to Engineering Scientist channel. This is Sabrish along with me Gopinath. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் அப்படின்னா Pulsar 150 UG1. Yeah, single sparklet. Usually Pulsar வந்து TTSI இருக்கும், but this is a very old one, 2003 model, and it's a single sparklet. You can see only one sparklet, and it's a self start. In the earlier 2003, this is the best bike in the speed segment and the performance segment. ஸோ இன்றைக்கி மெயினாக இந்த வண்டியோட ஒயரிங் ஹார்னஸை எப்படி அசம்பிள் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதோட எக்ஸிஸ்டிங் ஒயரிங் ஹார்னஸ் கன்ஃபியூஷன் வேணாங்கிறதுக்காக நான் ஆல்ரெடி இதை டிஸ்மேண்டில் பண்ணிட்டேன். இதில் சில கிரவுண்ட் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு we have tried to fix it, but unfortunately there was a lot of join was made it. So we plan to change completely. So ஃபுல்லாக மாற்றணும்னு பிளான் பண்ணியாச்சு. So just for a comparison and avoid the confusion, I already dismantled the vehicle wiring harness. ரொம்ப கன்ஃபியூஷன் வேணாம், நான் சிம்பிளாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்டாக ஏதாவது பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பட் ஐ எக்ஸ்பிளைன் இட். பட் ஒயரிங் ஹார்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மூணே தான். ஃபஸ்ட்டு திங் லைட்டிங் ரிலேட்டட் ஹெட்லைட் சும்மா ஒரு இதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஹெட்லைட் யூனிட்டு, அப்புறம் டேர்ன் லெஃப்ட்டு ரைட்டு, பேக் டைல் லைட்டு. ஸோ இது சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து லைட்டிங் யூனிட்னு சொல்லுவோம். அது ஒரு செக்ஷனாக பிரிச்சுக்கோங்க. அடுத்த செக்ஷன் வந்து என்னன்னா இக்னேஷன். உங்களோட வண்டி பெட்ரோல் வண்டிங்கிறதுனால உங்களுக்கு ஸ்பார்க் இக்னிஷன் தேவைப்படும். ஸோ அந்த அதுக்கான ஒரு யூனிட் இருக்கும். அதை செக்ஷன் 2ன்னு பிரிச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வண்டிக்கு எலக்ட்ரிக்கல் பவர் வேணும். இது எல்லாத்தையுமே ரெண்டு. ஸோ தட் இஸ் அ சார்ஜிங் சிஸ்டம். ஸோ அது வந்து அனதர் ஒன்று. ஸோ இது மூணு தான் மெயின் சிஸ்டம்ஸ். இக்னேஷன்ஸ், அடுத்ததாக சார்ஜிங்கு, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங். இந்த மூணு சிஸ்டம் மட்டும் தான் ஒயரிங் ஹார்னஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு திங், ஸோ இதுலேருந்து என்னென்ன எக்ஸிஸ்டிங் ஒயரிங் ஹார்னஸ்ன்னு நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம். இது வந்து இக்னேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த இக்னேஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களோட டேர்ன் இண்டிகேட்டரோட ஃப்ளாஷர்னு சொல்லுவாங்க. வண்டி மினுக்குன்னு எரியுது பார்த்திங்களா, விட்டு எரியுதுல, அதுக்கான ரீசன் இது. ஸோ நெக்ஸ்ட்டு திஸ் இஸ் அ செல்ஃப் ஸ்டார்ட் ரிலே. ஸோ அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட் திங் ஹார்னு, அப்புறம் உங்களோட லைட்ஸ், டர்ன் லெஃப்ட் ரைட் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒயரிங் ஹார்னஸ் டிஸ்மேண்டில் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஒரு ஒயரிங் ஹார்னஸ் நீங்கள் வாங்கணும். ஸோ வாங்கும் போது மெயினாக இந்த கனெக்டர்ஸை தான் நீங்கள் செக் பண்ணணும். இந்த பல்சரில் நிறையா வேரியன்ஸ் இருக்குது. ஸோ அதில் உங்கள் வண்டியோட மாடல் என்ன அப்படிங்கிறத ஒயரிங் ஹார்னஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்து வாங்குறதும் பெட்ரு. இப்போ இது பார்த்திங்கன்னா பின்னாடி வர டைல் லைட்டோடது கனெக்டர் சேமாக இருக்கா, ஓகேங்களா. அடுத்து இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த ரிலேலேருந்து கலெக்ட் பார்த்திங்க, அதே மாதிரி இங்கே ஒரு ரிலேலேருந்து இருக்குது பாருங்க. இது வந்து இக்னேஷன் சிஸ்டமோடது, அதே மாதிரி இக்னிஷன் சிஸ்டம் வருது. இது மேக்னெட் காயிலோடது வருது. ஸோ இதெல்லாம் மெயினான விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் ஓரளவு கரெக்டாக கம்பேர் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து கீ இருக்குது பார்த்தீங்களா, கீ சுவிட்சு. அந்த கீ சுவிட்சோட ஒயர் வந்து 4 பின் கனெக்டர் இதில் வரும். ஸோ அந்த ஒயர் கலர் கொண்டு சேமாக இருக்கும். நீங்கள் ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணிங்கனாலே உங்களால் கரெக்டாக இது பண்ண முடியும். இங்கே பாருங்கள், கலர் கொண்டு ஒரு ப்ரௌனும் ஒரு பிளாக் வித் எல்லோ லைனு, ஒரு பிளாக்கு. ஸோ இங்கேயும் பாருங்கள் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு ப்ரௌனும் பிளாக் வித் எல்லோ, பியூர் பிளாக் வித் ஒயிட்டுன்றதில் டஸ்ட்னால அப்படி தெரியுது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி நீங்கள் ஒரு கம்ப்ளீட் ஒயரிங் ஹார்னஸ் வாங்கிக்கிங்க. ஸோ தட்ஸ் இட். டோன்ட் வேஸ்ட் டைம், லெட்ஸ் அசம்பிள் த ஒயர். ஸ்டார்ட். Guys, for time saving I assembled this wire. It's nothing but ரொம்ப சின்னதாக நீங்கள் வேறு இந்த மாதிரி உள்ள எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரிப் கொடுத்துருக்காங்க நீங்கள் மாட்டிக்கிறதுக்காக. ஸோ இதில் மட்டும் 2 பிரான்ச்சஸ் இருக்கும். அந்த பிரான்ச்சஸ் நீங்கள் மாட்டும் போது இந்த ஹானுக்கு வரதை பாட்டம் சைடு வச்ச மாதிரி, இந்த ஹானோட ஒயர் இங்கே இருக்கும். சாரி, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நீங்கள் பாட்டம் சைடு வச்ச மாதிரி, இதை மட்டும் பாட்டம் சைடு தான் ஹானோடது. இதை மட்டும் பாட்டம் சைடு வச்ச மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓரியன்டேஷன் கிடைக்கும்.
அதை ஜஸ்ட்டு இந்த பக்கம் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் உள்ற மெதுவாக எடுத்துருங்க இந்த சைடு வழியால். ஓகேங்களா? இது எதாவது கனெக்ட் பண்ணணுங்கிறத நான் பின்னாடி பார்க்கலாம். பேக்லேருந்து வரும், அதான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் கம்மியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து டைல் லைட்டோடது 3 பின் இருக்குது. ஜஸ்ட்டு இது பண்ணிவிட்டேன். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா டேர்ன் லெஃப்ட்டுக்கு ஒன்று, ரைட்டுக்கு ஒன்று, இது வந்து அதுக்கு வர எர்த்து. ஓகேங்களா? இப்போ இந்த கலரை நீங்கள் ஜஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு லைட் எதுவும் மாறி எரியுதுன்னா பின்னை மாற்றி போடுங்க. சம்டைம்ஸ் கலர் வந்து மேட்ச் இல்லாமல் மாற்றியும் சில சமயம் மாட்டியிருப்பாங்க பழைய வெஹிக்கிளில் இடையில. அவ்வளோதான். ஜஸ்ட்டு இதெல்லாம் ப்ரெஸ் ஃபிட் தான், வேறு எதுவும் பெருசாக இல்லை. இது வந்து எர்த்தோடது. இதில் 2 பின் இருக்கும். இப்போ டேர்ன் லெஃப்ட் ரைட் இருக்குன்னா 2 பின்னுக்கும் உள்ள வர எர்த் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதோடது எர்த்து இந்த இருக்குது, இதோடது எர்த்து இந்த இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டையும் நீங்கள் ஜஸ்ட்டு இந்த பின்னுக்குள்ள சொல்லிவிடுங்க. ஓல்டு வெஹிக்கிளுங்கிறதுனால இது இப்படி இருக்குது. இப்போ வரதுலலாம் இதுலேயுமே கனெக்டர்ஸ் போட்டுடுறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பிரேக்கோட ஒயரு, ரியர் பிரேக்கோட ஒயர் இருக்கும். ஜஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இந்த இடத்துல கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பிரேக் சுவிட்சு. இது கீழே போகும். ஸோ அதுக்கு வர ஒயர் தான் இந்த இது. ஓகேங்களா? இந்த சாரி இந்த இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு இந்த ஒயர் இங்கே ஆடுதுங்களா? இந்த ஒயர் தான் அது. ஸோ இதுக்கு வரது தான் இந்த ப்ளூ கலர் மாறி இருக்கேன்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் வேணாம், அதுக்காக தான் இந்த இதை வந்து சொல்கிறேன். ஜஸ்ட்டு 2 பின்னு இதை ஜஸ்ட்டு மாட்டிடுங்க. அடுத்ததாக இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 6 பின் கனெக்டர் இருக்கும். இதுதான் வந்து R&Rன்னு சொல்லுவாங்க, ரெகுலேட்டர் அண்ட் ரெக்டிஃபயர்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடது இந்த 6 பின் இதுலேயும் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 பின் இருக்கும். வெரிஃபிகேஷன் வேணால் சும்மா கலர் செக் பண்ணி பாருங்கள். ப்ளூ இருக்குது, இதுவும் மேலே ப்ளூ இருக்கும், ஒரு ஒயிட் இருக்குது. இது நத்திங் பட் இது ரெண்டும் ஆல்டர்னேட்லேருந்து வர்றது. இது வந்து கிரவுண்டு, இது பேட்ரி கீக்கு போகும், இது ஹெட்லைட்டுக்கு போகிறது. எல்லோனாலே மோஸ்ட்லி ஹெட்லைட் தான், பழைய வெஹிக்கிளெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஜஸ்ட் இந்த இது மாட்டிட்டேன். இது பார்த்திங்கன்னா இது ஸ்டார்டரோடது, செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது பார்த்திங்களா? செல்ஃப் ஸ்டார்ட்டோட ரிலே இது. ஸோ இது ஒரு 2 பின் கனெக்டர். இதில் ரெட் வித் எல்லோன்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் வித் எல்லோ. ஸோ இதுதான் ஜஸ்ட்டு நீங்கள் பின்னை மட்டும் கரெக்டாக மாட்டிடுங்க. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு கிரவுண்டு கொடுக்கணும். ஸோ இது R&Rலேயே இருக்கும். இந்த ஒயர் நத்திங் பட் இது பேட்ரிக்கு வர கிரவுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் போட்டிருக்கும் இந்த இடத்துல. இந்த இது மைனஸ் இருக்குங்களா இந்த இடத்துல? ஓகேங்களா? பேட்ரிக்கு வருது. ஸோ இதில் இந்த இது தான் கிரவுண்டு. ஸோ இதை ஜஸ்ட்டு இந்த ஒயரிங் ஆனஸோட கிரவுண்ட் நீங்கள் இங்கே தான் வந்து கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது ஒன்று, இது வந்து அகைன் ஸ்டார்டர் மோட்டரோட ரிலே. டென் சைஸ் நீங்கள் ஜஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. That's it. Next
இது பார்த்தீங்கன்னா இது ஆல்டர்னேட்டர்லேருந்து வருது, ஜஸ்ட் 6 பின் கனெக்டர், இதுவும் 6 பின்னு. ஸ்டார்ட். ஸோ ஆல்டர்னேட்டர் ஒயரை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அசம்பிள் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இதில் ஒரு நியூட்ரல் ஒயர் ஒன்று இருக்கும். இது இப்போ ஒன்றும் இல்லை, உங்களோட வெஹிக்கிளில் வர நியூட்ரல் லைன் வந்து இதுலேருந்து தான் கிரவுண்ட் எடுத்துகிட்டு வந்து வரும். இது ஒரு க்ரீன் கலரு, இதுவும் க்ரீன் கலரு. ஜஸ்ட்டு இதை மாட்டி விட்ருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பிளிங்கரோடது இருக்கும். ஸோ அந்த பிளிங்கரை எடுத்து மாட்டிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து ரிலே ஓடுது. ஏற்கனவே பழைய ஒயரிங் ஹார்னஸ்லேருந்து கழட்டினது. இது வந்து 5 பின் ரிலே. ஜஸ்ட் இந்த 5 பின் ரிலே இதில் பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் டம்மியாக இருக்கும். இதில் எங்கே அந்த பின்ஸ் உள்ள இருக்கோ அதில் மட்டும் நீங்கள் அந்த ரிலே நீங்கள் மாட்டிடுங்க. அவ்வளோதான், ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஃப்யூஸ் இதிலே இருக்கும். ஸோ அதனால் அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு இந்த இதை இது பண்ணிட்டு ஜஸ்ட் இந்த சைடில் இங்கே மாட்டிடுங்க. இதுலேயும் யூஸ்வலாக ரப்பர் வரும். இந்த ரப்பர் நீங்கள் ஜஸ்ட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த ரப்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இங்கே மாட்டிட்டுங்க. அவ்வளோதான் கைஸ், இதில் ஒன்றும் பெருசாக இல்லை. இது வந்து கிரவுண்டுக்கு, இது வந்து ஆக்சுவலாக ஸ்ட்ரெயிட் ஸ்டாண்டர்டுக்கு வருது. பட் இந்த வெஹிக்கிளில் சைட் ஸ்டாண்டர்ட் ஆல்ரெடி இல்லை, ஒயரு கட் பண்ணியாச்சு. பட் இது உங்கள் வெஹிக்கிளில் இருந்துச்சுன்னா இந்த சைட் ஸ்டாண்டர்டோடது இங்கே வரும், கீழேருந்து வரும். அதை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. தட்ஸ் இட். இது வந்து இக்னேஷனோடது. இக்னேஷனில் யூஸ்வலாக 6 பின் கனெக்டர் போட்டிருப்பாங்க. அதில் ஆனால் 5 தான் இருக்கும். நீங்கள் இந்த இதுலேயும் பார்க்கலாம். ஜஸ்ட்டு இந்த 5 பின் கனெக்டரை நான் அந்த இதோட நீங்கள் ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து உங்களோட டேங்க்கு போகிறது. ஓகேங்களா? டேங்குக்கு போகிறது அந்த இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இக்னேஷனில் 2 ஒயர் இருக்கும். ஒரு ஒயர் வந்து நீங்கள் கிரவுண்ட் பண்ணணும், இன்னொரு ஒயர் நீங்கள் வந்து இக்னேஷனோட காயில் கொடுக்கணும். காயில் கொடுக்குறது ஜஸ்ட்டு பின் மாதிரி வரும். இங்கே அதெல்லாமே 2 ஹானுக்கு வரது இருக்கும், அது கீழே இருக்கும். அதில் எதையும் எடுத்து கொடுத்துடக்கூடாது. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஒயர் மட்டும் பியூர் பிளாக் ஒன்று இருக்கும். இந்த பிளாக் இங்கேருந்து வர பிளாக், இதில் போயிட்டு இதில் ஒரு பியூர் பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாக் தான் இது. ஸோ இதை எடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு இங்கே ஒரு இது மாதிரி இருக்கும். ஸோ இதில் நீங்கள் கொடுத்துட வேண்டியதான். ஸோ யூஸ்வலாக இந்த காயிலுக்கு வந்து ஒரு கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அங்கே ஒரு கிரவுண்ட் பண்ணோம்ல, அதே மாதிரி இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் இங்கே காயில்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போல்டு வச்சு இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இக்னேஷன் காயில். ஆக்சுவலாக ட்வின் ஸ்பார்க்னால் ஒன்றும் இல்லை, இதுவே 2 இது வரும். இங்கே ஒன்று இருக்கும், இதே மாதிரி இன்னொன்று இருக்கும். அதுதான் ட்வின் ஸ்பார்க்கு. இது ட்வின் ஸ்பார்க் கிடையாது, இது UG1ஓடது. UG1 எலக்ட்ரிக் ஸ்டார்ட் வண்டி இது. ஜஸ்ட் இது கரெக்டாக டைட் பண்ணிவிடுங்க, இல்லைனா கிரவுண்டு ஒழுங்காக நம்ம ஃபிக்ஸ் பண்ணலான்னா அது வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வண்டியில் ஹார்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹார்ன் தான் இருக்குது. ஸோ எதில் வேணால் அதில் மாற்றி கொடுத்துக்கலாம். இதில் ஒன்றும் ஹார்னில் வந்து ஒன்றும் பொலாரிட்டி கிடையாது, ஒன்றும் இல்லை. இதில் எப்போவுமே நீங்கள் இக்னிஷன் போட்டோடனே இது வந்து பாசிட்டிவ் நேராக வந்துடும். கிரவுண்டு மட்டும் நீங்கள் ஹார்னோட சுவிட்ச் எப்போ அழுத்துறீங்களோ அப்போ மட்டும் இது வந்து இருக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? இன்னொரு ஹார்ன் இருந்துச்சுன்னா இந்த ஒயரை நீங்கள் வந்து ஜஸ்ட் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து டேப் அடித்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு கம்மிங் டு மெயின் ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுக்கு
வண்டியோட ரைட் சைடில் வந்து உங்களுக்கு சுவிட்ச்லேருந்து வர இந்த ப்ளூ கலர் ஒயர் இருக்கும். ஓகேங்களா, இது வந்து 6 பின் கனெக்டர், பட் 5 பின் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்கை ப்ளூவில் இருக்கும். இதுவும் வந்து 6 பின் கனெக்டர், ஆனால் 5 பின் தான் யூட்டிலைஸ்டாக இருக்கும். ஜஸ்ட்டு அதை ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஓகேங்களா. அடுத்ததாக வந்து உங்களோட கீயோடது பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒயிட்டு, க்ரே, பிளாக்லேயே எல்லோ ஒன்று, பிளாக்லேயே ஒயிட் ஒன்று வரும். பிளாக் எல்லோ வந்து நார்மல் கிரவுண்டு, இந்த பிளாக் ஒயிட் வந்து உங்களோட சிடிஐ நம்ம ஏற்கனவே கனெக்ட் பண்ணோம்ல அதில் போகும். ஸோ இதில் நீங்கள் வந்து தேடுங்க, இதில் எங்கே இந்த மாதிரி 4 பின் கனெக்டர் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இதுவும் வந்து 4 பின் கனெக்டர். ஸோ அதே மாதிரி க்ரே ஒயிட்டு, பிளாக் எல்லோ, பிளாக் ஒயிட் இருக்குது. ஸோ இதை வந்து கனெக்ட் பண்ணுங்கள். இதுதான் மெயினான விஷயம். உங்களோட பேட்ரிக்கு இதுலேருந்து தான், பேட்ரிலேருந்து மெயின் ஒயரிங் ஹார்னஸ்க்கு உங்களுக்கு வந்து பவர் சப்ளை போகும். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு சின்ன மற்றதெல்லாம் நார்மலான சின்ன ஒயர்ஸ் தான். ஸோ நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா பிரேக் சுவிட்சோடது, இதில் பிரேக் சுவிட்ச் இல்லை இந்த வெஹிக்கிளில். ஸோ அதை அப்படி டம்மியாக விட்டுருலாம். அடுத்ததாக உங்களுக்கு மெயினாக உங்களோட லெஃப்ட் ஹேண்டோட ஒயரு, சுவிட்ச் ஒயரு. ஸோ இது வந்து 6 பின் கனெக்டரு. ஸோ இதுவுமே ரெட் கலரில் இருக்குது, 6 பின் கனெக்டரு. ஓகேங்களா. ஜஸ்ட்டு இதை மட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ஆஃப்டர் தட் கிளஸ்டர் ஒயர். கிளஸ்டர்னால் ஸ்பீடோமீட்டர் தான் சொல்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா 6 பின் கனெக்டரு, ஆனால் ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ இட்ஸ் மேல் கனெக்டர், அந்த ஃபீமேல் கனெக்டர் வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைட் ஸ்டாண்டுக்கு வர அந்த யூனிட்டு தனியாக அதுக்கு ஒயர் இருக்கும் கிளஸ்டருக்கு போகிறது. ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஹார்னஸ்லேருந்து க்ரீனு, ஒரு க்ரே கலர் இருக்கும், ஒரு ப்ரௌன் இருக்கும். இப்போ ரியர் சைடில் நம்ம மாட்டின மாதிரி ஃப்ரண்ட் சைடில் வர டேர்ன் லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கான இதுதான் இது. இதில் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலுக்கு வர அந்த இதை வந்து சப்ளையை தனியாக கொடுத்துருங்க இந்த மாதிரி. தென் க்ரீன் எல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அடுத்து இந்த ஒரு இண்டிகேட்டர் மாட்டிட்டேன். கரெக்டாக நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் ஒயர்லேயும் இன்னொன்று நீங்கள் கிரவுண்டில் இருக்க 2 ஒயரில் ஒன்றுலேயும் மாட்டிடுங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி இந்த ரிமைனிங் ஒரு ஒயர் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு இந்த இதில் கொடுத்துருங்க. சம்டைம்ஸ் 2 ஒயருமே க்ரேயாக இருக்கணும், க்ரீனாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இந்த இதில் இருக்க மாதிரி 2மே க்ரீனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ சில டர்ன் இண்டிகேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று க்ரே, ஒன்று வந்து இதுவாக இருக்கும். ஸோ பிளாக் இல்லை எனக்கு அதனால் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் போயிடும். லைட்டுன்னு இருந்துச்சுன்னா ஒரு பாசிட்டிவ் ஒரு கிரவுண்ட், அவ்வளோதான். நீங்கள் அதை ஏதாவது ஒன்று நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா. இப்போ லைட்டிங் எல்லாமே மோஸ்ட்லி கொடுத்தாச்சு, ஹெட்லைட்டை தவிர. ஹெட்லைட்டோடது பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஒயர் உள்ளது இருக்கும். ஜஸ்ட்டு இதுதான் ஹெட்லைட்டோடது.
indicator மாட்டியாச்சு. Then we will connect the battery. So remaining headlight you will connect it. I'm not sure. So எர்த் ஆல்ரெடி இருக்குது. நான் சரி ப்ளஸ் ஆல்ரெடி இருக்குது. ஐ எம் ஜஸ்ட் கனெக்டிங் த எர்த்து. So turn indicator is working now. Start பண்ணி பார்ப்போம். battery இருக்கு. So start. ஐடிக்கான லைட் எரியும். ஸோ இந்த கிளஸ்டர் கொஞ்சம் இஷ்யூ இருக்குது. நியூட்ரல் லைட் எரியல. ஸோ சைட் ஸ்டாண்ட் ஐ ஆல்ரெடி டோல்டு தேர் வாஸ் டிஸ்கனெக்ட். ஸோ சைட் லைட்லாம் எரியுது. ஃபயரிங் ஆல்சோ ஃபைன். ஸோ நீங்கள் டேங்க் மாட்டும்போது இந்த ஒயரு, அப்புறம் ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட்டுக்கு இந்த ஒயரு ஜஸ்ட்டு ஹெட்லைட்டோட மாட்டிட்டீங்கன்னா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.